வணக்கம், வெல்கம் டு மை சேனல். நான் ஸ்டெல்லா இசக்கிராஜ். மார்கஸ் ஜூசக் அப்படின்றவர் எழுதின த புக் தீஃப் அப்படின்ற புக்கை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். இந்த கதைத்தளம் வந்து 2ஆம் உலகப் போர் நாசி ஜெர்மனியில் நடக்கிற மாதிரியான ஒரு புனைவு, ஒரு கற்பனை கதை. எனக்கு ஜென்ரலாக வந்து ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் ரொம்ப பிடிக்கும். அது இல்லாமல் இந்த வார் ஸ்டோரிஸ் இருக்கு இல்லையா, ஒரு உலகப்போர் நடந்த கதைகள், அது வந்து ஃபிக்ஷனாக கூட இருக்கலாம். பட் அதில் நிறைய ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸ் இருக்கும். அந்த டைமில் இந்த வேர்ல்டு எப்படி இருந்தது, அந்த மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் வந்து அதில் நிச்சயமாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி கதைகள் ரொம்ப பிடிக்கும். ஜென்ரலாக வந்து நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இது ஒரு சின்ன சீக்ரெட்டு என்னென்னா, இப்போ வந்து ஏதோ ஒரு சில்லியாக ஏதாவது ஒரு ரீசனுக்கு நான் அப்செட்டாக இருக்கேன், இல்லை ஏதோ ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப அப்செட்டிங்காக இருக்குன்னா, ஜென்ரலாக நான் வார் மூவிஸோ இல்லை இந்த மாதிரி புக்ஸ் நான் படிப்பேன். ஒரு கோடு பக்கத்தில் ஒரு பெரிய கோடு போட்டோன்னா, நம்ம வரைஞ்ச கோடு வந்து ரொம்ப குட்டியாக தெரியும்ல, அதுதான் ஒரு சைக்கலாஜிக்கல் ஒரு எஃபெக்ட், அவ்வளோதான். ஆனால் இட்ஸ் ட்ரூ தான். நம்ம நினைக்கிற சம்டைம்ஸ் வாட் எவர் வி கோ த்ரூ, நம்ம லைஃப்பில் நடக்கிற விஷயம் நமக்கு வந்து ரொம்ப பெருசாக தோணும் போது, அதை விட என்னெல்லாம் நடந்திருக்கு இந்த உலகத்துலன்னு ஒரு நிமிஷம் நம்மளோட ஃபோக்கஸை ஷிஃப்ட் பண்ணி பார்த்தோன்னா, அது எல்லாமே ரொம்ப சாதாரணமாக ஆயிடுறது. அது உண்மைதான். அந்த விதத்தில் எனக்கு இந்த புக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இட்ஸ் அ வெரி நைஸ் புக். இந்த புக்கு ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது ஒரு விதத்தில். ஏன்னா இந்த புக்கை நரேட் பண்ணுறது யார், இந்த ஸ்டோரியை நரேட் பண்ணுறது யார் அப்படின்னா, டெத், மரணம் தான் ஒரு கேரக்டராக இதில் இருக்குது. அதுதான் வந்து இந்த கதையே சொல்லுது. அது எழுதப்பட்டிருந்த விதம் வந்து ரொம்ப புதுமையாகவும் அழகாகவும் ரொம்ப நான் ரசித்தேன். ஆக்சுவலாக நிறைய விஷயம் வந்து அந்த மரணம், அந்த டெத் பேசுகிறது, அதுக்குள்ளே பேசிக்கிறது, அது யோசிக்கிறது வந்து ரொம்ப ரசிக்கும்படியாக ஒரு கவிதை போல் இருந்துச்சு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு இடத்துல வந்து மனிதர்கள் எப்படி சாகுறாங்க அப்படின்னு பார்க்குறது வந்து சில நேரங்களில் என்னை கொல்லுது அப்படின்னு மரணம் வந்து யோசிக்குதான். இந்த மாதிரி மரணம், டெத் சொல்கிற மாதிரி எழுதப்பட்டிருக்க டயலாக்ஸ்லாம் அழடா அழகு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக எழுதியிருக்காரு மார்கஸ் ஜூசக். பொதுவாக டெத் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு ஒரு கேரக்டரைசேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, மைண்டில் இருக்கிறது வந்து யமதர்மராஜா தான். சித்திரகுப்தன் யமதர்மராஜா ஒரு அக்கௌண்ட் எல்லாம் மெயின்டைன் பண்ணிவிட்டு அப்படி தான் நம்ம படிச்சிருக்கோம், அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம்ல. ஸோ ஆனால் இந்த டெத் வந்து அந்த மாதிரி எந்த ஒரு சாயலுமே இல்லை. இது வந்து ரொம்ப நேர்த்தியாக, எலகண்ட்டாக, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக, ரொம்ப அழகாக இருக்குது இந்த டெத். ஆக்சுவலாக ரொம்ப ஒரு சாஃப்ட் ஸ்போக்கனாக, ஒரு பயங்கரமாக அப்படியே ஒரு ஹாரர் எஃபெக்ட்லாம் இல்லாமல் ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கனாக அது எப்படி வந்து உயிரை எடுக்குது அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு புதுமையான ஒரு கற்பனை தான். இந்த புக் வந்து நிச்சயமாக நிறைய ரசிக்க வைக்கும், யோசிக்க வைக்கும், பதட்டப்பட வைக்கும். நெக்ஸ்ட் என்ன ஆக போகுது அப்படின்னு எல்லாத்த விட நிச்சயமாக கொஞ்சமாவது அழ வைக்கும். ரொம்ப ஒரு இமோஷ்னல் ஃபேக்டர் இந்த புக்கில் இருக்குது. இந்த ஸ்டோரியோட அவுட்லைன் என்னென்னா, இந்த நாசி ஜெர்மனியில் வந்து வெறும் யூதர்கள் மட்டும் தாக்கப்படலை, அவங்க மட்டும் கொல்லப்படலை. யாரெல்லாம் அந்த கவர்மெண்ட்டை வந்து எதிர்த்தாங்களோ அவங்க எல்லாரையுமே வந்து இந்த கவர்மெண்ட் வந்து கொன்று குவிச்சிருக்காங்க. ஸோ லீசலோட அப்பா அம்மா வந்து ஜெர்மன்ஸாகவே இருந்தாலுமே அவங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கொள்கைகள் கொண்டவங்க. ஸோ அவங்க அப்பா வந்து அந்த இதில் இறந்துடுறாரு. அவங்க அம்மா வந்து லீசல் தான் அந்த பொண்ணோட பேர். அவளையும் அவளோட தம்பி ஒருத்தவன் இருப்பான், அவனையும் வந்து ஒரு ஃபாஸ்டர் பேரண்ட், அந்த குழந்தைங்களை வந்து இன்னொரு ஃபேமிலிக்கிட்ட ஒப்படைச்சிட்டு இவங்க வந்து போகிறதுக்காக தான் இவங்க வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களால தனியாக அவங்கள பார்த்துக்க கூடிய சூழ்நிலையில் அவங்க இருக்க மாட்டாங்க. ஸோ போகிற வழியில் அவங்க தம்பி இறந்துருவான். அப்போது அவங்க தம்பியை வந்து ஒரு இடத்துல வந்து ஸ்னோவாக இருக்கும், புதைக்கிறதுக்காக போவாங்க. அப்போது அந்த
குழி தோண்டுவாங்கள்ல, அந்த கிரேவ் டிக் பண்ணுவாங்கள்ல, கிரேவ் டிக்கர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த புதைக்கிறதுக்காக அந்த குழி தோண்டுறதுக்காக 2 பேர் வந்திருப்பாங்க. அவங்க வந்து குழி தோண்டும்போது அந்த ஒரு கிரேவ் டிக்கரோட அந்த கோட் பாக்கெட்லேருந்து ஒரு புக் ஒன்று கீழே விழுந்துடும். அதை வந்து லீசல் வந்து அந்த புக்கை எடுத்துப்பா. அதுதான் அவள் திருடின முதல் புக். ஆக்சுவலாக லீசலுக்கு அந்த டைமில் வந்து படிக்கலாம் தெரியாது ரொம்ப. கொஞ்சம் ஆல்ஃபபெட்ஸ் மட்டும்தான் தெரியும். இன்னும் அவளுக்கு படிக்கவே தெரியாது. ஆனால் அவளுக்கு வந்து புக்ஸ் மேலே அப்படி ஒரு ஆசை இருக்கும். புக்ஸ் படிக்கணும்னு அவ்வளோ ஒரு ஆசை அவளுக்கு இருக்கும். இந்த புக் ஃபுல்லாகவே இந்த மரணம் தானே நரேட் பண்ணுது. அது வந்து அவளை த புக் தீஃப்ன்னு தான் சொல்லிகிட்டே இருக்கும். அப்போ தான் முதல் தடவை அவளை வந்து த புக் தீஃப் அப்படின்னு சொல்லும். அதாவது புத்தக திருடி. இந்த கதையோட பேரே வந்து த புக் தீஃப், த புத்தக திருடி. அவள் வந்து அந்த புக்கை வந்து திருடி எடுத்து அவளோட கோட்டில் மறைச்சி வச்சுப்பாள். அது வேறு ஒன்றும் இல்லை. அந்த புக்கு வந்து இந்த குழி வெட்டுறவங்களுக்கான ஒரு மேனுவல். எவ்வளோ சைஸில் வெட்டணும், எப்படி வெட்டணும் அப்படின்னு ஒரு மேனுவல் ஒன்று இருக்கும். அந்த மேனுவல் தான் அது. இவளை கொண்டு போய் அங்கே அந்த புது ஃபேமிலிக்கிட்ட ஒப்படைச்சிடுறாங்க. ஸோ அங்கே பார்த்தா ஹான்ஸ் அண்ட் ரோசா ஹூபர்மேன் அப்படின்ற ஃபேமிலி தான் அவங்க. ஹான்ஸ் தான் அந்த அப்பா, ரோசான்றவங்க அவங்க ஒய்ஃபு. இந்த ரோசான்ற கேரக்டர் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டர். அவங்க எரிஞ்சு விழுந்துகிட்டே இருப்பாங்க. ஜெர்மனில் பயங்கர கெட்ட வார்த்தைலாம் பேசுவாங்க. லீசலுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்காது ரோசா கிட்ட இனிஷியலாக. ஆனால் ரோசா உள்ளுக்குள்ளே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான, மிக அன்பான ஒரு பெண்மணி தான். அதெல்லாம் வந்து அழகாக காட்சிப்படுத்தியிருப்பார். இனிஷியலாக அவங்க எப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் எவ்வளோ சூழ்நிலைகள் வரும்போது ரோசாவோட ரியாக்ஷன், அவளோட அன்பு, அந்த ஒரு ரஃப்பான முகத்தில் அவ்வளோ கோவமாக பேசுகிற அவளோட வார்த்தைகளுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கிற அந்த ஒரு ரொம்ப தூய்மையான ஒரு அன்பு வந்து வெளிப்படும். அது ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். பியூட்டிஃபுல்லாக இருக்கும் அது படிக்கிறதுக்கு. லீசல் கிட்ட பழகுனது வந்து ஃபஸ்ட்டு ஹான்ஸ் தான். ஐயோ! இவங்க 2 பேரோட ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப ரொம்ப அழகுங்க. அதாவது ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஆர்ட்டிஃபிஷியலாக வர வைக்கவே முடியாது. அப்படி முயற்சி பண்ணால் அது ரொம்ப ரொம்ப நேச்சுரலாகவே இருக்காது. அது ரொம்ப செயற்கையாக இருக்கும். அது ஒன்றும் அதோட அழகே அதில் இருக்காது. எப்படி ஒரு பூ நேச்சுரலாக இயற்கையாக அதோட டைம் எடுத்து அதுவே மலருதோ, அதுதான் வந்து ரொம்ப நேச்சுரலாக, ரொம்ப அழகாக, பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அவசர அவசரமாக அதோட பெட்டல்ஸ் எல்லாம் வந்து ஓப்பன் பண்ண நம்ம ட்ரை பண்ணோன்னா அது விளங்கவே விளங்காது. அந்த மாதிரி தான் வந்து இவங்க 2 பேருக்குள்ளே அந்த ரிலேஷன்ஷிப் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ட்ரஸ்ட், அந்த நம்பிக்கை ஒரு ஹான்ஸ் மேலே வந்து லீசலுக்கு வரும். அது ரொம்ப அழகாக வளரும். ஆக்சுவலாக ஹான்ஸுக்கே வந்து பெருசாக படிக்க தெரியாது. அவரே வந்து ரொம்ப கம்மியாக தான் படிச்சிருப்பார். ஆனால் லீசலுக்கு புக் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குதுன்னு சொல்லி அவருக்கு தெரிஞ்ச வார்த்தைகள்லாம் வந்து சொல்லி இவங்க 2 பேரும் பேசுகிறது, அந்த உரையாடல், ஒரு சின்ன குழந்தைக்கிட்ட அவர் நடந்துக்கிற விதம்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. வெரி நைஸ். அதுக்கப்புறம் அந்த இடத்துல அவர் சந்திக்கிற மற்ற விஷயங்கள், இவள் வந்து திரும்பவும் ஒரு 2-3 தடவை புக்கு திருடுவாள். அந்த புக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இந்த நாசி ஜெர்மனியில் வந்து புக்ஸ் எல்லாம் கொளுத்துவாங்க எல்லாத்தையும். இந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் யாரும் புக்ஸ்லாம் படிக்கக்கூடாது. புக்ஸ் பாருங்கள் எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான விஷயமா இருக்குதுல்ல. மக்கள் வந்து எதை அழிக்கணும்னு நினச்சாங்களோ புக்ஸை அழிக்கணும்னு நினச்சிருக்காங்க. அந்த இடத்துலேருந்து லீசல் புக்ஸ் 2-3 திருடிடுவா. இதை வந்து அந்த மேயரோட ஒய்ஃப் பார்த்துருவாங்க. அந்த மேயரோட ஒய்ஃப் வந்து ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கும் லீசலுக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் ஒன்று டெவலப் ஆகும். அவங்க வீட்லேயே போய் யாருக்கும் தெரியாமல் திரும்ப புக்ஸ் படிக்கிறதுக்கெலாம் கடைசியாக அவங்க அலோவ் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். அப்புறம் அங்கே அவளுக்கு ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவன் இருப்பான், ஒரு குட்டி பையன். அவங்களுக்குள்ளே இருக்கிற ரிலேஷன்ஷிப் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த கதை ஃபுல்லாக லீசல் வந்து அவளோட பயணமாக இருந்தாலுமே அந்த குடும்பத்தில் அவங்க ஒரு ஜெர்மன் ஃபேமிலியாக இருந்தாலும் அவங்க எப்படி மற்றவங்கள காப்பாற்ற நினைக்கிறாங்க, சில யூதர்களை காப்பாற்ற நினைக்கிறாங்க. அதில் அவங்க எவ்வளோ பயம் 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 மனிதர்கள் அப்படி பயந்து பயந்து இந்த போர்க்காலங்களில் வாழ்ந்திருக்காங்க. அது எல்லாமே பதிவு பண்ணிகிட்டே வராங்க. ரொம்ப அதிர்ச்சியாக இருந்தது.
எந்த பக்கத்துலேருந்து பார்த்தாலுமே அதில் எந்த ஒரு அழகோ, ஒரு க்ளோரியோ, ஒரு பியூட்டியோ இல்லவே இல்ல. அது வந்து மனிதர்களெல்லாம் வந்து அப்படியே அ அப்படி பயமுறுத்தி, அவங்கள சிறுமைப்படுத்தி, அவங்களுக்கு ஒரு வேல்யூவே இல்லாம அ பண்ணிருது. ம். ஆனா இது ஏன் தான் மனிதர்கள் பண்றாங்க? இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்றதே புரியல. மனிதமே இல்லாம இரக்கம் அப்படின்ற உணர்வே வந்து கம்ப்ளீட்டா நம் ஆயிருது இந்த சோல்ஜர்ஸ்க்குலாம். அதெல்லாம் எப்படி தான் நடக்குதுன்னே வந்து சில நேரத்தில என்னால புரிஞ்சிக்கவே முடியல. ஸோ அதே அந்த ஒரு பக்கத்தையும் வந்து இந்த புத்தகத்தில வந்து பதிவு பண்ணியிருக்காரு. அ ரொம்ப டீப் அண்ட் இன்டென்ஸ் ரொம்ப அ வருத்தமா ரொம்ப கஷ்டமா இருக்கும் சில விஷயங்கள்லாம் நம்ம அதில படிக்கும்போது. சரி, லீசலுக்கு இந்த கதையில என்னதான் ஆச்சு? அவ வந்து இறந்துட்டாளா? அவ உயிரோட இருந்தாளா? அவ எவ்வளோ நாள் வாழ்ந்தா? மரணம் வந்து எப்பதான் லீசல சந்திச்சது? அப்படின்றதெல்லாம் இந்த கதைய நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கோங்க. ஐ ஹைலி ரெக்கமெண்ட் திஸ் புக். இந்த புத்தகத்த நான் வந்து நிச்சயமா பரிந்துரை செய்வேன். ரொம்ப ஒரு நேர்த்தியா எழுதப்பட்ட ஒரு ரொம்ப அழகான நம்ம ரசிச்சு படிக்கக்கூடிய ஒரு அழகான புக். இந்த புக்கை மிஸ்ஸே பண்ணாதீங்க. நிச்சயமா இந்த புக்கை வாங்கி படிங்க. இதுவரைக்கும் நீங்க பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். நான் ஸ்டெல்லா இசக்கிராஜ். பாய்.